யாருக்காகவும் ஹாஸ்டல் விட்னஸை பத்தின ஒரு டெஃபினட் டாபிக் நீங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் த நெக்ஸ்ட் மொமெண்ட் ஹி செட் ஓகே ஐம் ரெடி டு டேக். அதுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஐ ஷுட் ரியலி தேங்க்யூ ஸோ மச் அண்ணா ஃபார் டேக்கிங் திஸ் கிளாஸ் டு அஸ். அண்ட் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஆல்ரெடி உங்களை பத்தி தெரிஞ்சிருக்கும், பட் இங்க வந்து நிறைய அட்வொகேட்ஸும் இருக்காங்க. ஐ திங்க் வி ஷுட் ஸ்டார்ட் அண்ணா. தேங்க்யூ. Thank you, my lovable brother Parthiban, for having invited me in this forum. I think this is second time. I already had completed one class relating to dying declaration. Anyway, I am very happy. My endeavor is only to share my knowledge to one and all, though it is little bit of. I think let us straight away go to the topic. The topic which is given is nothing but the evidence of hostile witness. இப்ப பாத்தீங்கன்னா hostile witness அப்படின்ற டேர்ம் நம்ம கலோக்கிலா எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ணிட்டே இருக்கோம். விட்னஸ்லாம் ஹாஸ்டல் ஆயிடுச்சு, விட்னஸ்லாம் அட்வர்ஸா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஹாஸ்டைல் அப்படின்ற டேர்ம் whether it has been traced in Evidence Act or any other code அப்படின்னு பாத்தீங்கன்னா the answer in emphatic term no, because neither Evidence Act nor any procedural law or any code prescribes about the term of hostile witness. நம்ம அப்ப ஹாஸ்டைல் விட்னஸ்னா எப்படி நம்ம இங்க உள்ள வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து இங்கிலீஷ் லால இருந்து வர்ற ஒரு கான்செப்ட். இந்த ஹாஸ்டைல் விட்னஸ்க்கு பாத்தீங்கன்னா நிறைய பெயர்கள் இருக்கு. ஹாஸ்டைல் விட்னஸ், அன்ஃபேவரபிள் விட்னஸ், அட்வர்ஸ் விட்னஸ், அன்வில்லிங் விட்னஸ் இப்படின்னு சொல்லி நிறைய டேர்ம்ஸ்ல இங்கிலீஷ் லால இதை டிஃபைன் பண்றாங்க. However, there is no definition for hostile witness available in our Indian law, especially in Evidence Act. So then we should straight away go to section 154 of Evidence Act. இப்ப 154ல ஒரு விட்னஸ் ஒரு தரப்புக்காக சாட்சி சொல்லக்கூடிய அந்த சாட்சி அந்த தரப்புக்கு எதிராக சாட்சியம் அளிக்கும் போது அல்லது அந்த தரப்பு எந்த தரப்புக்காக அவர் வந்திருக்காரோ அந்த தரப்பு வழக்கை பலகீனப்படுத்துவதாக ஒரு நபர் சாட்சியம் அளித்தால் நெக்ஸ்ட் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் என்ன அப்படின்றத பத்தி செக்ஷன் 154ல சொல்றாங்க. நான் அதனால ஜஸ்ட் அந்த டெஃபினிஷன் மட்டும் உங்களுக்கு அதை வாசிச்சு காட்டணும்னு ஆசைப்படுறேன். ஸோ ஐ ஸ்ட்ரெயிட் அவே கோ டு தி டெஃபினிஷன் ஃபர்ஸ்ட். Question by party to his own witness. Question by party to his own witness. The court may, in its discretion, permit the person who calls a witness to put any question to him. இந்த இடத்துல வந்து I wanted to emphasize the word any question. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா this word assumes some importance. I'll tell you later. The court may, in its discretion, permit the person who calls a witness to put any question to him, which might be put in cross-examination by adverse party. இதுதான் அந்த அதாவது 154ல ரெண்டு லிம்ஸ் இருக்கு. ரெண்டு லிம். இப்ப நம்ம வந்து செகண்ட் லிம் போறோம். செகண்ட் லிம் வந்து இது சப்சிக்வெண்டா எனாக்ட் ஆனது. இது அமெண்ட்மெண்ட்ல தான் இதை கொண்டு வராங்க. இது வந்து 2005 அமெண்ட்மெண்ட்ல வருது. 2005 அமெண்ட்மெண்ட் which came into force on 16/4/2006. இல்ல என்ன சொல்றாங்கன்னா nothing in this section shall disentitle the person so permitted under subsection 1 to rely on any part of the evidence of such witness. So இப்ப பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு லிம்ஸையும் உங்களுக்கு படிச்சு காமிச்சிட்டேன். இந்த 154ல இவ்வளவுதான் சொல்லியிருக்காங்க. பட் நம்ம இதை கொஞ்சம் எலாபரேட்டா பார்க்கலாம். இதை ப்ராக்டிக்கலா நம்ம எப்படி இந்த ப்ரொவிஷனை எக்ஸசைஸ் பண்றது,
இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, ஸ்கோப் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த 2005 அமெண்ட்மெண்ட்டுக்கு முன்னாலேயே there are cutting off decisions which clearly says that merely because a witness who turned hostile, his evidence cannot be discarded or washed off altogether. இதுதான் செட்டில்டு லா. இந்த ப்ரொனவுன்ஸ்மெண்டோட இம்பல்ஷன்ல இந்த அமெண்ட்மெண்ட் வருது. ஸோ ஒரு விட்னஸ் வந்து ஹாஸ்டைல் ஆயிட்டாங்கன்றதுக்காக மட்டுமே அவங்களோட எவிடன்ஸை கம்ப்ளீட்டா டிஸ்கார்ட் பண்ண முடியாது. திஸ் இஸ் செட்டில் லா, ப்ளீஸ் பேர் இன் மைண்ட். இப்ப பாத்தீங்கன்னா இந்த அந்த விட்னஸ் வந்து ஹாஸ்டைல் ஆகிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு அப்படின்னா, இப்ப உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு வழக்கு போட்டிருக்கேன், என் தரப்புல வந்து ஒரு சாட்சியை கூட்டு வர்றேன். அந்த சாட்சி வந்து எனக்கு எதிராக சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங், ஐ ஷுட் ரெக்வெஸ்ட் த கோர்ட் டு கிவ் பர்மிஷன் டு ட்ரீட் தி விட்னஸ் which is brought by me and to declare him as hostile witness. அதுக்கு நான் வந்து பர்மிஷன் வாங்கணும். கோர்ட்டா சூமோட்டாவா பண்ண முடியுமானா பண்ணலாம். அதர்வைஸ் பார்ட்டி வந்து ரெக்வெஸ்ட் பண்ணி பர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் இந்த வந்து இத விட்னஸை வந்து ஹாஸ்டைல் விட்னஸா ட்ரீட் பண்ணுவாங்க. இப்படி ஒன்ஸ் வந்து ஒரு விட்னஸை ஹாஸ்டைலா ட்ரீட் பண்ணிட்டா என்ன பண்ணணும் அப்படின்னா, டு கல் அவுட் தி ட்ரூத். அவர் வந்து இந்த ப்ராசிக்யூஷன் சார்பா ஒரு விட்னஸ் ப்ரொடியூஸ் பண்ண போறாருன்னா, அந்த ப்ராசிக்யூஷனை சப்போர்ட் பண்ணுவாருன்ற ஒரு ஃபாண்ட் ஹோப்ல அவரை கூட்டிட்டு வர்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க விட்னஸ் பாக்ஸ்ல வந்து he completely takes somersault. அப்ப என்ன செய்ய முடியும் அப்படின்னா, அவரோட ஏர்லியர் ஸ்டேட்மெண்ட் இருக்கும். ஏர்லியரா அவர் ப்ரீவியஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கும். அந்த ப்ரீவியஸ் ஸ்டேட்மெண்ட்ஸை அவர்கிட்ட, அந்த ப்ரீவியஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ்ல நீங்க இப்படி சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு, அதாவது இந்த எனி கொஸ்டின் ஒரு வார்த்தை நான் எம்பசைஸ் பண்ணேன். அது பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான கேள்விகளும் கேட்கலாம். that questions might have been asked during cross examination அப்படின்னு அவங்க அதை பாயிண்ட் அவுட் பண்றாங்க. இந்த கொஸ்டின் பண்ணி அதுல வந்து ட்ரூத் கேன் பி கல்ட் அவுட். இதுதான் இந்த செக்ஷனோட ஸ்கோப். ஸோ ஒரு விட்னஸ் வந்து ஹாஸ்டைல் ஆயிட்டாங்கன்னா மட்டுமே அவங்களோட எவிடன்ஸை ரிஜெக்ட் பண்ண முடியாது. டு சம் எக்ஸ்டென்ட் ஆர் டு சம் போர்ஷன் which is consistent with the prosecution case or plaintiff's case can be taken into consideration by the court of law. அதாவது கோர்ட் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்றாங்க. இப்ப ட்ரையல் கோர்ட் இருக்கு பாருங்க. ட்ரையல் கோர்ட்ல இந்த மாதிரியான ஒரு சூழல்ல ஒரு விட்னஸ் வந்து ஹாஸ்டைல் ஆறாங்க. ஈவன் ஹாஸ்டைல் ஆனா கூட அந்த மெட்டீரியல் பர்டிகுலர்ஸ் ஒரு முக்கியமான ஏரியாவை பொறுத்த அளவுக்கு அவங்களோட எவிடன்ஸ் வந்து கன்சிஸ்டண்டா இருக்கு, கிரெடிபிளா இருக்கு அப்படின்னு கோர்ட் ஃபீல் பண்ணா, that evidence can be taken into consideration. If court finds that evidence is credible, that can be basis for conviction. That's all. இதுதான் வந்து இதோட ஸ்கோப். அப்ப உங்களுக்கு இது சம்பந்தமா நிறைய கேள்விகள் இருக்கலாம். இப்ப நான் வந்து இந்த பிராக்டிக்கலா நான் உள்ள வர்றேன். இப்ப ஒரு விட்னஸ் வந்து ஹாஸ்டைல் ஆக போறாங்கன்னு தெரியுது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் இது ப்ராசிக்யூட்டர் வந்து அவர் முன்னாடியே தெரிஞ்சிருது. அவருக்கு அவர் பொதுவாக ப்ராசிக்யூட்டர் வந்து விட்னஸை இன்டர்வியூ பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட நான் முன்வைக்கிறேன். ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஒரு பிஃபோர் ஹேண்டா ஒரு விட்னஸ் வந்து விட்னஸ் பாக்ஸுக்கு போறதுக்கு முன்னாடி அவங்கள இன்டர்வியூ பண்ண முடியுமான்னா கண்டிப்பா பண்ணலாம். தட் இஸ் வாட் சுப்ரீம் கோர்ட் சேஸ். ஈவன் 2000 இந்த இயர் ஆஃப் 2007 SCC பேஜ் 490ல ஒரு ஜட்மெண்ட் சொல்றாங்க. இந்த ஜட்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இன்டர்வியூ தி விட்னஸ் பிஃபோர் ஹேண்ட் டு நோ இன் அட்வான்ஸ் தி ஸ்டாண்ட் டேக்கன். அந்த விட்னஸ் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாங்கன்னு முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா, இட் இஸ் தி ப்ரிராகேட்டிவ் பவர் ஆர் தி வெஸ்டட் பவர் ஆஃப் தி ப்ராசிக்யூட்டர். he can skip the witness. அவர் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ ஆனா இதை வந்து இந்த இன்டர்வியூ பண்றத எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் அதை யாரும் எக்ஸசைஸ் பண்ற மாதிரி தெரியல. பட் இட் இஸ் வெரி வெரி செட்டில்டு லா.
விட்னஸை வந்து பிஃபோர் ஹேண்டா இன்டர்வியூ பண்ணிக்கலாம். அவங்க என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாங்க, என்ன சொல்ல போறாங்கன்னு அதை பண்ணலாம். இந்த ஜட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஹுக்கம் சிங், இதுக்கு பேரு நோட் பண்ணிக்க, ஹுக்கம் சிங், HUKAM SINGH, ஹுக்கம் சிங் வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் ராஜஸ்தான். இதுல இன்னொரு ப்ரொபோசிஷன் சொல்றாங்க, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் is not bound to examine all the witnesses, including even those who, according to his information, would not support the prosecution case. அவர் வந்து அந்த ப்ராசிக்யூஷன்ல, அதாவது இன்வெஸ்டிகேஷன்ல லிஸ்ட் பண்ணிருக்கிற எல்லா லிஸ்டட் விட்னஸையும் கொண்டு வந்து விசாரிக்கணும்ன்றது பவுண்ட் அண்ட் டியூட்டி கிடையாது. அவங்க பிஃபோர் ஹேண்டா அவங்க இன்டர்வியூ பண்ணி இவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இவங்க எல்லாம் சொல்ல மாட்டாங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க they can take the decision according to the Supreme Court. இந்த ஜட்மெண்ட் வந்து subsequently followed by our own High Court by Justice P.N. Prakash, Bala versus State, 2014, 1 MLJ criminal, page 385. இந்த பாலா வெர்சஸ் ஸ்டேட்ன்ற கேஸ்ல அந்த ஜட்மெண்ட்ல சொல்லுவாங்க கடைசியா, அதுல நிறைய விட்னஸ் ஆஸ்திரேலியா இருப்பாங்க, அதனால ரொம்ப சேடா அவங்க நோட் பண்ணிருப்பாங்க. அந்த முக்கியமான வரியை மட்டும் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன் அந்த லைனை. ப்ராசிக்யூட்டர்ஸ் திங்க் தட் இட் இஸ் எ taboo for them to interview witness. This outlandish attitude ought to be effaced. அவங்க வந்து இந்த விட்னஸை இன்டர்வியூ பண்றது வந்து ஒரு அவச்செயலா நினைக்கிறாங்க, அது ஒரு தப்பா நினைக்கிறாங்க. அந்த அவுட்லாண்டிஷ் ஆட்டிடியூட் should be effaced சொல்றாங்க. ஸோ வாட் இட் மீன்ஸ், பிஃபோர் ஹேண்டாவே அவங்க அவங்கள இன்டர்வியூ பண்ணி இருந்திருக்கலாம், அதை பண்ணாம விட்டாங்க. இது ப்ராசிக்யூட்டர்ஸ் வந்து இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ஒரு ஆஸ்பெக்ட். அதுக்கப்புறம் இப்ப நம்ம சப்சிக்வெண்டா அடுத்து நம்ம ஒரு முக்கியமான ஏரியாக்குள்ள வர்றோம். ஒரு விட்னஸ் வந்து ஹாஸ்டைல் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான சூழல்ல என்ன மாதிரி அவங்கள ஃபர்தரா ட்ரீட் பண்றது அப்படின்னா, he can be asked leading questions. ஒன்னு, question relating to previous statement in writing, அது கேட்கலாம். Third one, questions which tend to test his veracity to discover who he is and what is his position in life, or to shake his credit. இந்த மூணுதையும் நம்ம பண்ணிக்கலாம். இப்ப இந்த மாதிரியான இந்த 3 கிரைட்டீரியா சொல்றாங்க. ஒன்னு, லீடிங் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஏன்னா கிராஸ் எக்ஸாமினேஷன்ல கேட்கிற மாதிரியான கேள்விகள் கேட்கலாம்னா, கிராஸ் எக்ஸாமினேஷன் என்ன கேள்வி கேட்க முடியும்னா லீடிங் கொஸ்டின்ஸ். லீடிங் கொஸ்டின்ஸ் தான் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். லீடிங் கொஸ்டின் இஸ் நத்திங் பட் எ கொஸ்டின் விச் சஜஸ்டிங் தி ஆன்சர். அந்த கேள்வியிலேயே பதில் பொதிந்து அல்லது ஒளிந்திருக்கக்கூடிய கேள்விகள் கேட்டு இது பண்றாங்க. இதெல்லாம் இந்த ப்ராசஸ், இந்த எக்ஸசைஸ் ஏன் அப்படின்னா, ஒன்லி டு கல் அவுட் தி ட்ரூத். இந்த மாதிரியான ப்ராசஸ் பண்ண சொல்றாங்க. அடுத்து நம்ம நெக்ஸ்ட் வந்து இதை பத்தி பார்க்கறதா இருந்தா ஒரு ஜட்மெண்ட். இப்ப முனியப்பன் வெர்சஸ் ஸ்டேட் அப்படின்னு ஒரு ஜட்மெண்ட். இந்த கேஸ் வந்து எல்லாருக்கும் நீங்க தெரிஞ்சிருக்கலாம். அந்த வேளாண்மை கல்லூரி மாணவிகள் அந்த டூர் போன இடத்துல அவங்கள வந்து பேன் பண்றதா வழக்கு. அந்த வழக்குல பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஹெவிலி கம் டவுன் with regard to the conduct of hostile witnesses. அதுல ஒரு ப்ரொபோசிஷன் லே டவுன் பண்றாங்க, நோட் பண்ணிக்கலாம். எவிடன்ஸ் ஆஃப் ஹாஸ்டைல் விட்னஸ் cannot be discarded as a whole and relevant parts thereof which are admissible in law can be used in favor of the prosecution or in favor of the defense. இது ஒரு முக்கியமான கேஸ்ல. இப்ப தி போர்ஷன் which is consistent with the prosecution case
or the portion which consistent with the defense case can be taken into consideration by the courts of fact or trial courts அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது ரொம்ப ஒரு லீடிங் கேஸ் இது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல ஒரு முக்கியமான தீர்ப்பு ஒண்ணு சொல்றாங்க. 2001 2 SEC பேஜ் நம்பர் 205. பொதுவாக ஹாஸ்டைல் விட்னஸ்னா என்னன்னே டெஃபினிஷன் இல்ல. இந்த ஹாஸ்டைல் விட்னஸ் ஆன கான்செப்ட், இதோட ஸ்கோப்பு, இதோட இம்பார்ட்டன்ஸ், சிக்னிபிகன்ஸ் எல்லாமே பை வே ஆஃப் ஜுடிஷியல் ப்ரொனவுன்ஸ்மெண்ட்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ அதனால நான் உங்களுக்கு இந்த மார்ச் ஆஃப் லாவை சொல்லி வர்றேன். ஸோ இந்த கேஸ்ல 2001 2 SEC பேஜ் நம்பர் 205 குரா சிங் வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் ராஜஸ்தான். இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டா சொல்றாங்க. It is misconceived notion that merely because a witness is declared hostile, his entire evidence should be excluded or rendered unworthy of consideration. அது மாதிரி ஒரு மிஸ்கன்சீவ் நோஷன்ல இருக்கும். அது that is not correct அப்படின்னு சொல்றாங்க. ஹாஸ்டைலான மட்டுமே அவங்களோட கம்ப்ளீட் எவிடன்ஸையும் லாக் ஸ்டாக் பேரலா நம்ம எக்ஸ்க்ளூட் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஹாஸ்டைல்ன்ற கான்செப்டை பார்க்கும்போது பிராக்டிக்கலா இப்ப ஒரு விட்னஸ் ஹாஸ்டைல் ஆகிறாங்கன்னா சீஃப்ல ஆகலாம், கிராஸ்ல ஆகலாம், அட் எனி ஸ்டேஜ் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் எனி ஸ்டேஜ் இந்த ஹாஸ்டைல்ன்ற விஷயம் வில் கம் இன் டு சர்ஃபேஸ். அதுக்கு இந்த ஸ்டேஜ்ல தான் வரணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இப்ப ஒரு விட்னஸ் சீஃப்ல கரெக்டா சொல்லிடுறாங்க, ஆனா கிராஸ்ல அவங்க ஹாஸ்டைல் ஆறாங்க. இது இப்போ இது ஒரு காமன் பினாமினா இருக்கு. இப்ப நீங்க பார்க்கலாம் நிறைய கிரிமினல் கேசஸ்ல சீஃப்ல பக்காவா சொல்லிடுவாங்க, கிராஸ்ல பாத்தீங்கன்னா அவுட் ரைட்டா அப்படியே they will take a somersault கம்ப்ளீட்டா they will show the old face. அப்ப அந்த மாதிரியான சர்க்கம்ஸ்டான்ஸ்ல அந்த எவிடன்ஸ் எப்படி அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2015 2 SEC பேஜ் நம்பர் 662 செல்வராஜ் வெர்சஸ் ஸ்டேட். இந்த வழக்குல நான் சொல்லக்கூடிய அந்த வெரி சேம் சிச்சுவேஷன் அரோஸ். அவங்க அதை எப்படி டீல் பண்ணிட்டாங்கன்னா, இந்த சீஃப் எக்ஸாமினேஷன் இருக்கு பாருங்க, இந்த சீஃப் எக்ஸாமினேஷன்ல அந்த விட்னஸ் சொன்ன அந்த சாட்சியம் if it is consistent with the prosecution case or if it is consistent with the other reliable evidence of a witness, that is enough to launch a conviction. அதை மட்டும் வச்சு அவங்க பண்ணிக்கல முடியும். கிராஸ்ல ஆசிலானாங்கன்ற காரணத்துக்காக மட்டும் அவங்களோட எவிடன்ஸை cannot be rejected outrightly. இதுதான் இந்த ஜட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு லீடிங் கேஸ் இது. அடுத்து நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கேஸ் இப்ப அந்த சப்ஜெக்டிவ் சாட்டிஸ்பாக்சன். இப்ப கோர்ட் இப்ப பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ரிக்வெஸ்ட் பண்றாரு, ஐயா இந்த மாதிரி என்னோட சாட்சி வழக்குக்கு விரோதமா சாட்சி சொல்றாங்க, அவங்கள நான் ஹாஸ்டைல் பண்ணணும், நீங்க ஹாஸ்டைலா டிக்ளேர் பண்ணுங்க அப்படின்னு கேட்கறாங்கன்னா, பிஃபோர் தட் கோர்ட் ஷுட் கம் டு தி சப்ஜெக்டிவ் சாட்டிஸ்பாக்சன். என்ன அவங்க வரணும் அப்படின்னா, கோர்ட் என்ன முடிவுக்கு வரணும், என்ன பார்க்கணும் அப்படின்னா, வெதர் தி விட்னஸ் பியர்ஸ் ஹாஸ்டைல் அனிமஸ் அகெயின்ஸ்ட் தி பார்ட்டி ஃபார் ஹூம் ஹி இஸ் டிபோசிங். ஒன்னு. ரெண்டாவது, whether that witness does not appear to be willing to tell the truth. உண்மையை சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க இருக்காங்கன்னு கோர்ட் ஃபீல் பண்ணா அவங்க அந்த ஹாஸ்டைல் ஆக்க சொல்லி கேட்கறாங்க பாருங்க, அந்த பர்மிஷன் that can be granted, otherwise it cannot be. அப்ப இங்க ஒரு ப்ரொபோசிஷன் சொல்றாங்க, the permission to hostile the witness cannot be granted for mere asking. சும்மா அவங்க கேட்டாங்கன்றதுக்காக கொடுத்துட முடியாது. ரெண்டாவது, கோர்ட் பிஃபோர் எக்ஸசைசிங் தி பவர் அண்டர் செக்ஷன் 154 it should come to the conclusion or subjective satisfaction that the witness
appears to be unwilling to tell the truth. இது வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கணும். நம்ம இந்த ஸ்கோப்ல இதையும் சொல்றாங்க. அப்ப இதுக்கப்புறம் கோர்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங் தி கோர்ட் மே ஹாவ் டு அப்சர்வ். இந்த சப்ஜெக்டிவ் சாட்டிஸ்பாக்சன் வரும்போது கோர்ட் என்ன பார்க்கணும்னா, தி கோர்ட் மே ஹாவ் டு அப்சர்வ் தி டோன் அண்ட் டெனர் ஆஃப் தி டெஸ்டிமோனி ஆஃப் தி விட்னஸ். ஒன்னு, டோன் அண்ட் டெனர் ஆஃப் தி டெஸ்டிமோனி ஆஃப் தி விட்னஸ். ஃபர்ஸ்ட் திங், டெமினர் ஆஃப் தி விட்னஸ். டெமினர் ஆஃப் தி விட்னஸ் உங்களுக்கு தெரியும். டெமினர் ஆஃப் தி விட்னஸ் பத்தி செக்ஷன் 280 சிஆர்பிசில சொல்றாங்க. ஒரு விட்னஸ் வந்து இந்த டெமினர் ஆஃப் தி விட்னஸ் வந்து நோட் பண்ணக்கூடிய, அப்சர்வ் பண்ணக்கூடிய பவரும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் அந்த ட்ரையல் கோர்ட்டுக்கு மட்டும் தான் இருக்கு. ஈவன் அப்பலட் கோர்ட் ஹேஸ் நோ சச் பவர். டெமினர்னா வேற ஒண்ணுமே இல்லை, அந்த சாட்சியோட நடவடிக்கைகள், முகபாவனைகள், இதெல்லாம் அந்த டெமினரை வந்து நோட் பண்ணணும். அவர் சாட்சி சொல்லும் போது என்ன மாதிரியா சொன்னாரு, அவரு பயந்துகிட்டு சொன்னாரா இல்ல அழுதுகிட்டு சொன்னாரா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து டெமினரை நோட் பண்ணணும். இப்ப நான் இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். டெமினர் ஆஃப் தி விட்னஸ் ஹேஸ் டு பி நோட்டட், ஹேஸ் டு பி அப்சர்வ்ட் அண்டர் செக்ஷன் 280 சிஆர்பிசி. பட் தி டெமினர் ஆஃப் தி அக்யூஸ்ட் cannot be observed, cannot be noted. இது நீங்க you should be very clear. Demeanor of the witness is known to criminal law. Demeanor of the accused is unknown to criminal law. சில பேர் ஒரு 2-3 தீர்ப்பு நான் கம் அக்ராஸ் பண்ணேன். அதுலாம் பாத்தீங்கன்னா அக்யூஸ்ட் வந்து கன்னத்துல பெரிய மறு வந்துச்சு, பெரிய மீச வச்சிருந்தாரு, அப்ப எனக்கு அவரை பார்த்தோன்னே இவர் தான் இந்த குற்றத்தை பண்ணிருப்பாரு அப்படின்னு சில தீர்ப்புகள்ல அப்படிலாம் வந்து அந்த பிராக்டிஸை வந்து டெப்ரிகேட் பண்ணும்போது ஜஸ்டிஸ் தேவதாஸ் மேட் இட் கிளியர். டெமினர் ஆஃப் தி விட்னஸ் இஸ் நோன் டு கிரிமினல் லா, பட் டெமினர் ஆஃப் தி அக்யூஸ்ட் இஸ் அன்னோன் டு கிரிமினல் லா. ஸோ இந்த விஷயம் நீங்க புரிஞ்சுக்கலாம். இப்படி இந்த பிஃபோர் எக்ஸசைசிங் தி பவர் அண்டர் செக்ஷன் 154 ஆஃப் எவிடன்ஸ் ஆக்ட், டெமினர் ஆஃப் தி விட்னஸை வந்து பார்க்கணும். நெக்ஸ்ட் திங் வந்து தி கான்டெக்ஸ்ட் ஆஃப் தி கொஸ்டின் அண்ட் தி த்ரஸ்ட் ஆஃப் தி ரிப்ளைஸ் before it can exercise its discretion. அதாவது இந்த டிஸ்கிரிஷனரி பவர், இந்த 154ல ஒரு விட்னஸை ஹாஸ்டைலா டிக்ளேர் பண்றது வந்து தி கோர்ட்டோட டிஸ்கிரிஷனரி பவர். ஒன்ஸ் டிஸ்கிரிஷனரி பவர் அப்படின்னாலே நீங்க ஆட்டோமேட்டிக் என்ன பண்ணணும்னா, டிஸ்கிரிஷனரி பவர் cannot be used for whims and fancies of the court. Discretionary power should have been exercised judiciously or inconsistent with the long line of judicial pronouncements. அது மாதிரி தான் அதை பண்ண முடியும். டிஸ்கிரியேஷன் இருக்கிறதுக்காக நான் யாரை வேணாலும் ஆஸ்திரேலியா மாத்திரன்னு பண்ண முடியாது. அந்த டிஸ்கிரியேஷன் வந்து should be exercised circumspectly, judiciously. இந்த 2 விஷயம் பார்த்துக்கலாம். அப்புறம் இப்ப நான் அந்த கோர்ட்ல பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லி சொன்னேன். இப்ப கோர்ட்ல பர்மிஷன் வாங்காம அவருக்கே தெரியுது. இப்ப நான் வந்து ப்ராசிக்யூட்டர்னு வச்சுக்கோங்க, உதாரணமா என்னோட விட்னஸ் வந்து ஒரு சாட்சி சொல்லும் போது எனக்கு என்னோட வழக்குக்கு எதிராக சொல்றாரு, நான் ஸ்ட்ரெயிட்டாவே வந்து கொஸ்டினை த்ரோ பண்ணிட முடியுமா? லீடிங் கொஸ்டின்ஸ் கேட்டு பண்ண முடியுமா அப்படின்னா, இட் கெனாட் பி. பார்ட்டி கெனாட் by himself put questions without seeking or obtaining the permission of the court in any event. அது மாதிரி அவங்க பண்ண முடியாது. Unless the court grants permission, the witness cannot be declared as hostile. இது ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் இதுல 2 லீடிங் கேஸ்லாம் சொல்றேன், நோட் பண்ணிக்கலாம். இந்த ஹாஸ்டைல் விட்னஸை பொறுத்த அளவுக்கு இப்போ உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலயே ஹாஸ்டைல் விட்னஸை பத்தி கேட்டாங்கன்னா நீங்க இந்த 2 கேஸ்லாவையும் கண்டிப்பா நோட் பண்ணணும். ஒன்னு வந்து மனு சர்மா, சித்தார்த் மனு சர்மா versus ஸ்டேட் ஆஃப் என்சிடி டெல்லி, 2010 6 SEC பேஜ் நம்பர் 1. இந்த கேஸ் வந்து இஸ் பாப்புலர்லி கால்ட் அஸ் ஜெசிகா லால் மர்டர் கேஸ். ஜெசிகா லால் ஒரு லிக்கர் பார்ல வந்து வேலை பார்க்குற பொண்ணை வந்து ஷூட் பண்ணிடுவாங்க. அதுல வந்த கேஸ். அதுல பாத்தீங்கன்னா கீழே அக்யூட்டல் ஆயிரும் பை ரிலையிங் அப்பான் தி ஹாஸ்டைல் விட்னஸ் எவிடன்ஸ்.
சப்சிக்வெண்டா அது அப்பீல் வரும்போது அது ரிவர்ஸ் ஆகும்போது அந்த ஹாஸ்டைல் விட்னஸை வந்து எப்படி ட்ரீட் பண்ணணும், அதை வந்து என்ன மாதிரி அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்றத சொல்றாங்க. அடுத்த கேஸ்ல இது ரொம்ப முக்கியமான கேஸ்ல சகீரா ஹபீபுல்லா ஷேக் ஸ்டேட் ஆஃப் குஜராத் 2004 4 ACC page number 158. This case is also to be popularly called as or known as best bakery case. இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா இதுல ஹாஸ்டைலான விட்னஸ்க்கு பெர்ஜுரி ப்ரொசீடிங்ஸ் எடுத்து பனிஷ் பண்ணிப்பாங்க. அப்ப நீங்க இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புறேன். ஒரு விட்னஸ் ஹாஸ்டைல் ஆயிருக்காங்க, டெலிபரேட்டா ஹாஸ்டைல் ஆயிருக்காங்க, இல்ல அவங்க ஹாஸ்டைலான விஷயம் வந்து பேட்டன்டா தெரிய வருது அப்படின்னா கோர்ட் இஸ் நாட் பவர்லெஸ். கோர்ட் கேன் டேக் ஆக்ஷன். கோர்ட் கேன் ப்ரொசீட் வித் தி ப்ரொசீஜர்ஸ் contemplated in section 340 CRPC, or the court can prosecute the witness under section 193 of IPC for perjury, for giving false evidence. இந்த விஷயம் பண்ணலாம். அப்புறம் இந்த ஹாஸ்டைல் விட்னஸ்னா நம்ம டெஃபினிஷன் இல்லைன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான். பட் ஜுடிஷியல் ப்ரொனவுன்ஸ்மெண்ட்ஸ், ஜட்மெண்ட்ஸ்ல வந்து இதை டிஃபைன் பண்றாங்க. வாட் இஸ் மீன் பை ஹாஸ்டைல் விட்னஸ், what are they, how the evidence of hostile witness to be appreciated னு அவங்க சொல்லும் போது இதை டிஃபைன் பண்றாங்க ஒரு கேஸ்ல. அந்த கேஸ்ல நோட் பண்ணிக்கலாம். சத்பால் SATPAUL சத்பால் versus டெல்லி அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த வழக்குல டிஃபைன் பண்றாங்க. அது என்ன சொல்றாங்கன்னா AR 1976, வெரி ஓல்டு ஜட்மெண்ட். AR 1976 சுப்ரீம் கோர்ட் பேஜ் நம்பர் 303. இந்த வழக்குல என்ன சொல்றாங்கன்னா, ஜஸ்ட் நான் சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கோங்க, அப்புறம் உங்களுக்கு புரியுற மாதிரி நீங்க ஷார்ட்டா எழுதிக்கலாம். One who is not desirous to telling the truth at the instance of the party calling him, and an unfavorable witness is one called by a party to prove a particular fact, who fails to prove such fact or proves an opposite fact. This witness can be called as hostile witness அப்படின்னு இதுல டிஃபைன் பண்றாங்க ஃபர்ஸ்ட் டைமா 1976ல. ஸோ இதுதான் இந்த ஹாஸ்டைல் விட்னஸோட ஸ்கோப்பு. இப்ப நான் நெக்ஸ்ட் வந்து என்னோட கேஸுக்கு வர்றேன். இப்ப பார்த்திபன் ஸ்டார்ட் பண்ணும்போது சொன்னாரு நான் ஒரு ஜட்மெண்ட் அனுப்பி வச்சிருந்ததாகவும் அதை அவர் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதுல ஒரு ஐடியா வந்துச்சுன்னு. அந்த வழக்கு பத்தி உங்களுக்கு ஒரு பிரீஃப் இன்ட்ரோடக்ஷன். அந்த கேஸ் பேர் வந்து கண்ணன் அலைஸ் மண்ணெண்ணை கண்ணன் ஸ்டேட். அந்த ஜட்மெண்ட் அது ஆல்மோஸ்ட் எல்லா கிரிமினல் ஜேர்னல்ஸ்லயும் ரிப்போர்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அது பாத்தீங்கன்னா நோட் பண்ணிக்கலாம். அந்த ஜேர்னல் நேம் வந்து 2022 2 MLJ கிரிமினல் பேஜ் நம்பர் 337. 2022 2 MLJ கிரிமினல் பேஜ் நம்பர் 337. இதுக்கு ஈக்குவலண்டா இன்னொரு ஜேர்னல் சொல்றேன். 2022 1 MWN கிரிமினல் பேஜ் நம்பர் 327. இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்கு என்ன வழக்குனா, இது ஒரு கொலை வழக்கு, மதுரையில் நடந்த இது ஒரு கொலை வழக்கு. இதுல பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா இது இந்த கேஸ் பேஸ்ட் ஆன் ஐ விட்னஸ் அக்கவுண்ட். பட் ஆல் தி ஐ விட்னஸஸ் டர்ன்ட் ஹாஸ்டைல் லாக் ஸ்டாக் அண்ட் பேரல். அவுட்ரைட்டா ஹாஸ்டைல் ஆயிட்டாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி தி ட்ரையல் ஜட்ஜ் rendered the maximum punishment, the life imprisonment. The trial judge awarded life imprisonment. Matter came up to the High Court by way of appeal.
இதுல சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் மூவ் பண்றாங்க. மூவ் பண்ண ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் வாஸ் டிஸ்மிஸ்ட். ஃபார் செகண்ட் அப்ளிகேஷன் ஐ பீன் என்கேஜ்ட். படிச்சு பார்த்தோன்னே எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. என்ன எல்லா விட்னஸ் ஆஸ்திரேலியா இருக்கு, எப்படி இவங்க பனிஷ் பண்ண போச்சுன்னு ஏதாவது என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு பாக்குறேன். அப்ப அந்த ட்ரையல் ஜட்ஜ் வந்து ஒரு முடிவுக்கு வர்றாங்க. விட்னஸ் எல்லாம் ஆஸ்திரேலியா இருக்காங்க, அதுல ஒன்னும் நோட் குவாரல். பட் அந்த ஏர்லியர் ஸ்டேட்மெண்ட் சொல்லக்கூடிய அந்த 161 ஸ்டேட்மெண்ட்டை பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து பை வே ஆஃப் கிராஸ் எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காரு. அதை வந்து அவங்க அட்மிட் பண்றாங்க. ஸோ அக்கரன்ஸ் இஸ் ப்ரூவ்ட் அப்படின்னு அவங்க முடிவுக்கு வர்றாங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்ன இப்படி 161 ஸ்டேட்மெண்டோட எவிடென்ஷியரி வேல்யூ இங்க இருக்கிற எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். 161 statement of a witness which is recorded by police, it is of no use because it is recorded by police during investigation. To what extent that statement can be used in trial? That is the question. Answer is the 161 statement can be used to contradict its maker. That's all. Nothing more than that. அதை கான்ட்ராடிக்ட் பண்றதுக்காக அவங்க யூஸ் பண்ணலாம். பட் என்னோட அந்த கேஸ்ல என்ன பண்ணிருந்தாங்கன்னா, ஹாஸ்டைல் ஆனோடனே அந்த ப்ராசிக்யூட்டர் வந்து he requested the trial judge to declare the witness as hostile witness. Permission was granted. அப்ப நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்ப சொன்னேன், இதாவது விட்னஸ் வந்து ஹாஸ்ட் ஆயிட்டா அவங்களை என்ன மாதிரி கேள்வி கேட்கணும்னா, எனி கொஸ்டின்ஸ் விச் மைட் பி ஆஸ்க் டூரிங் கிராஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு இந்த ப்ரொவிஷனை சொல்றாங்க. இந்த என்னோட கிவன் கேஸ்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, 161 ஸ்டேட்மெண்ட் அப்படியே படிக்கிறாங்க ப்ராசிக்யூட்டர். இந்த மாதிரி போனேன், வந்தேன், பார்த்தேன், அங்க இருந்தேன், வச்சேன்னு சொல்லி இது பண்ணிட்டு, இது மாதிரி எல்லாம் நீ உன்னோட ஏர்லியர் ஸ்டேட்மெண்ட்ல சொல்லிட்டு அக்யூஸ்டுக்கு பயந்துகிட்டு நீ வந்து பொய் சாட்சி சொல்றேன்னு நான் சொல்றேன் அப்படின்னு ஒரு சஜஷன். அவ்வளவுதான். தி கம்ப்ளீட் 161 ஸ்டேட்மெண்ட் ஹாஸ் பீன் framed as a long string question and that has been posed to the witness and also with a suggestion by stating that you simply gave false evidence on the fear of the accused. அவ்வளவுதான், இதை முடிச்சிட்டாங்க. இது whether that type of exercise is legally correct or not, அந்த அந்த ஆஸ்பெக்ட்ல தான் நான் அதை சொன்னே. ஸ்டார்டிங்லேயே நம்ம ஆர்குமெண்ட் ஸ்டார்ட் பண்ணும் போதே அதை ஒத்துக்கிட்டாங்க அவங்க. இது மாதிரி பண்ண முடியாது, இந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து should be deprecated. Lordship may kindly issue some guidelines to regulate the proceedings and Lordship may kindly give the guidelines to ensure as to what will be the procedure to treat the hostile witness அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க சொன்னாங்க, இது மாதிரி நிறைய கேசஸ் இருக்கே, இதுல எப்படி கைட்லைன் நம்ம இது பண்றது, பட் we will give guidelines, don't worry அப்படின்ட்டு ரிசர்வ் பண்ணாங்க. அந்த கம்ப்ளீட்டா அந்த கேஸ் வந்து லைஃப் சென்டென்ஸ் வாஸ் ரிவர்ஸ்ட், அப்பீல் வாஸ் அலவுட், ஆல் தி 5 accused were acquitted. அப்ப ஒரு ப்ரொபோசிஷன் அதுல கொண்டு வராங்க. அந்த ப்ரொபோசிஷன் நோட் பண்ணிக்கலாம் நீங்க. அந்த ப்ரொபோசிஷன் உங்களுக்காக நான் படிக்கிறேன். Mere repeating the statement of 161 class 3 CRPC by the public prosecutor under the pretext of cross examination of the witness who turned hostile can never be substantive evidence. இது ஒரு ப்ரொபோசிஷன். அதுக்கப்புறம் mere mechanical typing of 161 class 3 statement and recording a general suggestion as if the witness is lying can never be constituted as evidence at all அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கடைசியா நம்ம தம்பி பார்த்திபன் சொன்ன மாதிரி ஒரு சீரியஸ் காஷன் வைக்கிறாங்க, ஒரு சீரியஸ் நோட். இட் இஸ் ஹை டைம் ஃபார் தி ப்ராசிக்யூட்டர் ஆர் ப்ராசிக்யூஷன் ஏஜென்சிஸ் டு கண்டக்ட் ட்ரைனிங் programs for public prosecutors with experienced criminal lawyers and seniors in the field to
கீப் தம் அப்ரஸ்ட் வித் தி ப்ரொசீஜரல் லா அப்படின்னு சொல்லி அதுல சொல்றாங்க. இதுதான் இந்த ஹாஸ்டைல் விட்னஸோட ஸ்கோப். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஹாஸ்டைல் விட்னஸை பத்தி பார்க்கும்போது நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்தேன் உங்களுக்கு. ஒரு லீகல் மேக்சிம்ஸ் நீங்க எல்லாருமே உங்க மைண்ட்ல வச்சுக்கணும். falsus in uno, falsus in omnibus. This is legal maxim, which means false in one thing, false in everything. This legal maxim can have no application in our Indian law. இந்தியாவுல இந்த மேக்சிம் வந்து அப்ளை ஆகாது. இந்திய சட்டங்களுக்கு இது அப்ளை ஆகாது. இந்த கான்செப்ட் நீங்க இந்த மேக்சிமோட ஸ்கோப்பை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா it would be very easy for you to appreciate the evidence of hostile witness. அவங்க கொஞ்சமா ஒரு பொய் சொல்லியிருக்காங்கன்றக்காக கொஞ்சமா அந்த விட்னஸ் வந்து டிவியேட் ஆகி அவங்க சொல்ல வேண்டியது சொல்ல மாட்டாங்கன்றக்காக அவங்களோட கம்ப்ளீட் எவிடன்ஸையும் ரிஜெக்ட் பண்ண முடியாது. பிகாஸ் திஸ் ரூல் ஹேஸ் நோ அப்ளிகேஷன் இன் இந்தியா. இதுதான் இந்த ஹாஸ்டைல் விட்னஸோட ஸ்கோப்பு. இப்ப வேற இது நானே பேசிக்கிட்டே இருக்கேன். வேற யாராவது இது சம்பந்தமா கேள்விகள் கேட்டீங்கன்னா நம்ம இது இன்னும் கொஞ்சம் டெலிபரேட் பண்றதுக்கு நல்லா இருக்கும். பார்த்திபன், அது ஏதாவது கேட்க முடியுமா நீங்க? If anyone is having any doubts, please raise your hands or you can ask directly. Mr. Vidya. நான் அப்பா அந்த ஜட்மெண்ட் நான் படிச்சேன். அந்த மன்னனை கண்ணன் படிச்சேன். வெரி ஹாப்பி. அண்ட் ஆனா ஒரு சின்ன டவுட். சொல்லுங்க. அண்ணா நீங்க வந்து இப்போ யூ ஷுட் நாட் ஆன்சர் லைக் டிஃபென்ஸ் கவுன்சில். Now you are not a defense lawyer. Now, hostile witnesses is the ground where generally there is a rule that nobody should tamper or hamper some witnesses. That is the rule of before the court of law. ஆனா இந்த hostile witnesses generally ஏன் hostile ஆகலாங்கன்ற reason that the accused in the other side, he impliedly tampering him or threatening him to not to depose something. For example, nammale apart from being an advocate, being a general public, இப்ப நான் இருக்கேன், என் வீட்டுக்கு வெளியே ஒரு கொலை நடக்குதுன்னா I can't simply, he is a very big shot rowdy, I can't simply go and say that இவன் தான் கொலை பண்ணா, ஆமா இவன் தான் கொலை பண்ணான்னு என்னால சொல்லுவதுக்குண்டான சூழலை நீதிமன்றமோ இந்த ப்ராசிக்யூஷனோ எனக்கு ஏற்படுத்தி தராத போது அந்த இடத்துல விட்னஸ் ஹாஸ்டைல் ஆயிருது. ஆனா இந்த மன்னனை கண்ணன் கேஸ்ல 161 ஈவன் தோ 161 கிளாஸ் 3 ரிலே பண்ணலனாலும் ஒரு இதுல வந்து அந்த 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 ட்ரையல் ஜட்ஜ் வந்து எதை வச்சு கன்விக்ட் பண்ணிருக்காருன்னா அந்த அவங்க அக்கரன்ஸ் அட்மிட் பண்றாங்க. அப்ப தேர் இஸ் சம் சார்ட் ஆஃப் அக்கரன்ஸ் இஸ் தேர் இன் தி பேரா 27 of the judgment. Trial court had given a findings that the witness have admitted the occurrence சொல்லிருக்காங்க. அப்போ ஒரு அக்கரன்ஸ் நடந்திருக்கு அப்படின்றது உண்மை. அப்ப அந்த அக்யூஸ்டோட இஸ் இம்ப்ளைட்லி டேம்பரிங் தி விட்னஸ், அவர் டேம்பர் பண்றாருன்னு அதனால பயந்து சொல்லல. இதை எப்படி ஒரு ஃபிளாவா எடுத்து டிஃபென்ஸ் மூலமா நீங்க வெளியே கூட்டு வரீங்க? So what can the court of law can do for that? இதான் என்னோட ஒரே கேள்வி. எனி சஜஷன்? சூப்பர், நல்ல சூப்பரான கேள்வி கேட்டீங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் சொல்லிட்டு இப்ப எமர்ஜ் ஆகி வருது. 2018 அப்புறமே விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம்னு ஒன்னு ஃபார்ம் பண்ணணும், விட்னஸ் எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணணும், டு ப்ரொடெக்ட் தெம் ஃப்ரம் தி மெனாஸ் ஆஃப் ஹாஸ்டைல் அப்படின்னு சொல்லி அவங்க சுப்ரீம் கோர்ட் வந்து நவ் இட் ரைசஸ் இட்ஸ் வாய்ஸ் இன் ரிங்கிங் டர்ம்ஸ் அதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப என்னோட கேஸை பொறுத்தளவுக்கு அதை நான் சொல்ல வரல, இன் ஜென்ரலா சொல்றேன். கிரிமினல் லாவை பொறுத்தளவுக்கு an offense should have been proved beyond reasonable doubt. One thing, presumption of innocence to be extended till his guilt is proved. This is golden principle in my view. இப்ப அக்கரன்ஸ்ன்றது ப்ரூவ் ஆயிருக்குன்னு அவர் முடிவுக்கு வரான்னு சொன்னீங்க. Who has committed the occurrence? Because judge is not an eyewitness, prosecutor is not an eyewitness.
and sometimes the defense counsel also will not be the eyewitness. At this juncture, what requires for a case to be ended in conviction abina, it is nothing but evidence. When there is no evidence, a person cannot be convicted. Justice Wadwan ஒரு famous jurist இருந்தாங்க சுப்ரீம் கோர்ட்ல. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, a criminal case is built on the evidence, that is admissible evidence. So வெறுமனே அக்கரன்ஸ் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா மட்டும் நம்ம அதுல பண்ண முடியாது. Suspicion, however it may grave, it may not take a place of legal proof. This is settled law. வித்யாசாகர் சார் சிஆர்பிஸ்ல கரெக்டாவே 273 சிஆர்பிஸ்ல எவிடன்ஸ் ஷுட் பி டேக்கன் பிரசன்ஸ் ஆஃப் தி அக்யூஸ்ட் இருக்கு. ஆமா, அதுக்கு ஏதாவது ஒரு எக்ஸெப்ஷன் வருமா? ஏன்னா அக்யூஸ்ட் என்னை மிரட்டிடுவானா, அவனுக்கு எதிராக எவிடன்ஸ் கொடுத்து என்னை வெளியே வந்து அவன் கொண்டுருவான் அப்படின்னா நான் ஹாஸ்டைலா மாறிடுவேன். சோ இதுல ஒரு எக்ஸெப்ஷன் வருமா? அதுதான் எங்களோட கேள்வி. அண்ணா கருப்பசாமி பாண்டியன் டிஃபென்ஸ் கவுன்சிலா இப்ப கூட யுவர் டிஃபெண்டிங் தட் அப்பலன்ட்னாலே தவிர நாட் சஜஸ்டிங் எனி, அதாவது கோர்ட் ஆஃப்ல இந்த மாதிரி ஒரு முறை எடுத்தா தீஸ் ஹாஸ்டல் விட்னஸ் கேன் பி சேவ்ட்னு சொல்லலாம்ல. சோ அந்த மாதிரி என்ன அண்ணனுக்கு எதுவும் ஐடியா இருக்கா? இல்ல, அதாவது நம்ம இத வந்து ட்ரையாங்குலர் ஆஸ்பெக்ட்ல பார்க்கணும். ஒன்னு ப்ராசிக்யூஷன் சைட்ல யோசிக்கணும், இன்னொன்னு டிஃபென்ஸ் சைட்ல யோசிக்கணும், இன்னொன்னு கலெக்டிவ் கான்சியன்ஸ் ஆஃப் இந்த பீப்புள் இருக்காங்க பாருங்க. இந்த இப்படி ட்ரையாங்குலரா நம்ம பார்க்கணும். இப்ப நீங்க சொல்ற மாதிரி அவங்க ஹாஸ்டைல் ஆயிட்டாங்க, இருந்தாலும் நீங்க தண்டிச்சிடணும் அப்படின்னா, தி அக்யூஸ்ட் இஸ் கார்டட் வித் தி concept of fair trial which envisaged in constitution article 21ல fair trial is constitutionally guaranteed right. For 273 சொன்னார் CRPC ல 273ல no doubt it says that evidence should be taken in presence of accused. அதுக்கு வந்து எக்ஸெப்ஷன் அக்யூஸ்ட் வராம இருந்தா அது எக்ஸெப்ஷன். ஒருவேளை அவர் இல்ல அப்ஸ்காண்டிங் ஆனா மட்டும் தான் எக்ஸெப்ஷன். அப்ஸ்காண்டிங் ஆனா மட்டும் தான் அது எக்ஸெப்ஷன் சார். அது பாத்தீங்கன்னா போக்சோ கேसेसல எல்லாம் தனியா அந்த ஸ்கிரீன் பண்ணி அக்யூஸ்டுக்கும் அந்த விக்டிமுக்கும் எந்த இதுவும் பார்க்க முடியாத அளவுக்கு பண்றாங்க. அது மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஸ்பெஷல் லால வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டேஸ் டு கம் we hope the witnesses will be protected. Thank you Anna, thank you Vidya sir. I would request Catherine Solomon to ask that out. Sir, under section 154 clause 1 அதுல கீழ அவங்க கேக்குற क्वेश्चन கிராஸ் எக்ஸாமினேஷன்ல கேட்கக்கூடிய क्वेश्चन கேட்கலாம் சொல்லி கொடுத்திருக்காங்க. அது 137 படி அது கிராஸ் எக்ஸாமினேஷன் தான் சொல்லணுமா, இல்ல அந்த அந்த ப்ரொசீஜர் வந்து வேற கிராஸ் எக்ஸாமினேஷன் தானா சார்? சீஃப் கிராஸ் என்ன கேள்வி கேக்குறீங்க? அதாவது 137ல சொல்லக்கூடிய அந்த கிராஸ் எக்ஸாமினேஷன்ல என்ன மாதிரி, அதாவது any questions can be asked which might be asked during the cross examination. Cross examinationல என்ன questions கேட்க முடியும்? Undoubtedly the questions should be leading questions. So அந்த மாதிரியான leading questions ஏன் அது leading questions தான் வைக்கிறாங்கன்னா, to cull out the truth. Court requires only truth. அதனால அந்த 137 சொல்ற மாதிரி அந்த cross examination டைப்ல உள்ள questions can be asked. சார் அந்த ப்ரொசீஜர் பேரும் கிராஸ் எக்ஸாமினேஷன் தானா சார்? நாம கூட்டி வந்து பாட்டி நாமளே கேக்குறதும் கிராஸ் எக்ஸாமினேஷன். ஆமா, அப்படிதானே செக்ஷனே சொல்லுது. ஓகே சார். Examination of witness by his own party. Okay sir. I hope it's clear. I request Vinod to ask it out. Mr. Vinod. Mr. Vinod sir, hand raise பண்ணிருக்கீங்க. Do you have any doubts? By mistake பண்ணிட்டாரா? Is anyone Shakti Rao sir? Do you have any doubts sir? வித்யாசாகர் சார் அந்த கேஸ்ல சொல்றேன். வித்யாசாகர் சார் क्वेश्चन கேட்கலாமா சார்? ஒரே ஒரு கேஸ் அண்ணா சொல்லுங்க. அண்ணா சொல்லுங்க. சக்தி ராவுக்கும் வித்யாசாகருக்கும் ஒரு கேஸ்ல சொல்றேன். 2014 சொல்லுங்கண்ணா. 2 SEC 40 2 SEC
பேஜ் நம்பர் 455. 455. வீர் சிங் வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் உத்தரப்பிரதேஷ். வீர் சிங், VEER, வீர் சிங் வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் உத்தரப்பிரதேஷ். இதுல என்ன சொல்றாங்கன்னா, even a little portion of the testimony favoring the prosecution and being corroborated by other piece of evidence found in the testimonies of these hostile witnesses could be used as a substantive evidence. Even little amount of or little portion of evidence, if it is consistent with the prosecution case or it appears to be credible, that can be taken as a substantive evidence. So நீங்க முழுக்க இது பண்ணி நாம ஃபுல்லாவே நம்ம ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஒரு மிஸ்கன்செப்ஷன் நம்ம எல்லாம் இருக்கோம். ஒன்ஸ் விட்னஸ் டர்ன்ட் ஹாஸ்டைல்னா அத இப்ப என் கேஸ்லயே கூட பாத்தீங்கன்னா அவங்களோட ப்ரீவியஸ் அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அத ப்ராப்பரா இந்த 154 சொல்ற மாதிரியான விஷயங்களை வச்சு கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா சம்டைம்ஸ் தி பொசிஷன் will be otherwise. அவங்க அப்படி பண்ணாம ஒரு லாங் ஸ்ட்ரிங் கொஸ்டினா ஃப்ரேம் பண்ணி அதை ஒரு சஜஸ்டிவ் மேனர்ல சொல்லிட்டு தட்ஸ் ஆல் அப்படின்ட்டு விட்டுறாங்க. அந்த பிராக்டிஸ் வந்து இஸ் நாட் இன் அக்கார்டன்ஸ் வித் லா ஆர் இட் இஸ் நாட் இன் அக்கார்டன்ஸ் வித் செக்ஷன் 154 எவிடன்ஸ் ஆக்ட். அவ்வளவுதான் சார். செக்ஷன் 33ல வந்து ப்ரீவியஸா கொடுத்த எவிடன்ஸ் நம்ம சப்சிக்வென்ட் ப்ரொசீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்ல சார்? கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா வந்து இதுல வந்து 33ல யூஸ் பண்ணனும்னா அதுக்கு என்ன வேணும்? ஜுடிஷியல் ப்ரொசீடிங்கா இருக்கணும். அந்த விட்னஸ் இருக்க கூடாது. இருக்க கூடாது. அவர் வந்து unable to give evidence-ஆ இருக்கணும். இங்க இருக்காரே. அதனால 33 at any stretch of imagination would not come to your aid. பார்த்திபன் 1 hour ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாண்ணா, கொஞ்சம் ஸ்விஃப்ட் பண்ணிடலாம்ண்ணா. மிஸ்டர் சக்திராவ் சார், ஏதோ டவுட் கேட்க வந்தீங்க, ப்ளீஸ் ஆஸ்க் டவுட் சார். சார், இப்போ அந்த டெபோசிஷனா அவங்க 161 ஸ்டேட்மெண்ட்டை வாசிச்சு காட்டுனது வந்து தவறுன்னு சொல்றாங்களா சார்? அதுல ஏன்னா இது மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க, இது உண்மையா இல்லையான்னு தானே சார் அந்த பிபி அத கேள்வியா ஒவ்வொரு கேள்வியா கேட்கணும். அந்த கேள்வி வந்து லீடிங் क्वेश्चनா இருக்கணும். அந்த क्वेश्चंस வந்து might be the questions which should be asked during cross examination இருக்கணும். அப்படி கேட்கல அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு 10 லைன் வச்சுக்கோங்களேன், ஒரு பக்கத்துல நான் இங்க குடி இருக்கிறேன், நான் இந்த மாதிரி இருக்கேன், எனக்கு இவங்களை தெரியும் அவங்கள தெரியும், இப்படியே சொல்லி வந்து இப்படி சொன்னேன், இப்ப அக்யூஸ்டுக்கு பயந்து பொய்யா சொல்றேன், எவ்வளவுதான். இதை அப்படியே ஸ்டீரியோ டைப்பா ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க மெக்கானிக்கல் ஃபேஷன்ல. That practice was deprecated. Okay, thank you. It's clear. Dushyant sir, you have any doubt sir? Yes. இதுல விட்னஸ் வந்து பிஃபோரா இன்டர்வியூ பண்ணி அவங்க டிஸ்பென்ஸ் பண்ணலாம்னு சொன்னீங்க. அந்த டைம்ல நான் உள்ள வந்தேன். அது டிஸ்பென்ஸ் பண்றதுக்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு என்னென்ன பவர் இருக்கு, ஏதாவது ரிலேட்டிவ் ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் இருந்தா சொல்லுங்க. அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் நான் அப்பவே சொல்லிட்டேன் சார் உங்களுக்கு. இருந்தாலும் செகண்ட் உங்களுக்கு இன்னொரு சொல்றேன். 2007 SCC 490. சரி, இது ஒரு ஜட்ஜ்மெண்ட், இது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட். இதை பேஸ் பண்ணி நம்ம ஹைகோர்ட் டிவிஷன் பெஞ்ச் சொல்றாங்க 2014 1 MLJ கிரிமினல் 385 பாலா வெர்சஸ் ஸ்டேட். ரெண்டாவது, it is not the bounden duty of prosecutor to examine all the witnesses who were cited by the prosecution or investigation agency. Yes. அவங்க they can pick and choose and beforehand they can interview with the witnesses to know their stand. Okay. இதெல்லாம் பண்றதே இல்ல, அதனால நமக்கு புதுசா தெரியுது. பட் this is the law. பண்ணும்போது சில டிஃபிகல்டிஸ் வருது, அதனால தான் ஐயா கேட்டிருக்கேன். முனியப்பன் வெஸ்ட் ஸ்டேட்டோட சைட்டேஷன் சொல்லறா சார். முனியப்பன் வெஸ்ட் ஸ்டேட் 2010 நோட் பண்ணிட்டீங்களா? எஸ் சார், நோட் பண்ணிட்டேன்.
AIR 2010 SC 3718. தேங்க்யூ சார். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேஸ்ல சொல்லிட்டு அப்படி முடிச்சுக்கிறேன். நம்ம ஹைகோர்ட்ல வந்த ஜட்மெண்ட் அது. இந்த விட்னஸ் ரிலேட்டடா வந்ததுனால அதை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். கலைச்செல்வன் வெர்சஸ் ஸ்டேட்னு டிவிஷன் பெஞ்ச் ஜட்மெண்ட். வாய்ஸ் ஆடிபிளா இல்ல கிளியரா இருக்கு சார். மேபி உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா இருக்கும்னு நினைக்கிறேன் வித்யா சார். கலைச்செல்வன் வெர்சஸ் ஸ்டேட்னு ஒரு ஜட்மெண்ட் இது. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜட்மெண்ட். 2019 2 Law Weekly Criminal பேஜ் 161. இது பாத்தீங்கன்னா ஜஸ்டிஸ் தகில் ரமணி ஃபார்மர் சிஜே அண்ட் ஜஸ்டிஸ் GR சுவாமிநாதன். இதுல ஆத்தர் ஆஃப் தி ஜட்மெண்ட் வந்து ஜஸ்டிஸ் GR சுவாமிநாதன். ரொம்ப அழகா இதை எழுதியிருப்பாங்க. A witness can have no dual role. ப்ராசிக்யூஷன் தரப்புல ஒரு விட்னஸ் விசாரிச்சிருப்பாங்க. அதே விட்னஸ டிஃபென்ஸ் சைட்லயும் விசாரிச்சிருப்பாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு பாருங்க. Whether a witness can play a dual role, it cannot be. அப்படி ஒரு dual role play பண்ணா அந்த விட்னஸோட வெராசிட்டி, இது ஒரு மர்டர் கேஸ்ல பண்ண விஷயம். இந்த பிராக்டிஸை டெப்ரிகேட் பண்ணிருப்பாங்க. 2006ல ஜஸ்டிஸ் ஆறுமுகசாமி இந்த ஆஸ்பெக்ட்ல ஜட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. பட் அதுக்கப்புறம் இது ரொம்ப நல்லா ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்காங்க. A witness cannot play a dual role or twin role. Thank you பார்த்திபன். தேங்க்யூண்ணா. இன்னும் சில பேர் டவுட்ஸ் இருக்கு. இஃப் இட்ஸ் சோ நான் அதை வந்து ரிட்டன் ஃபார்ம்ல வாங்கி உங்களுக்கு தரேன். Class or something. Now I would request Mr. Raghav to give a thanks note. வணக்கம் சார். இன்னைக்கு ஸ்டார்டிங்ல இருந்து கிளாஸ் முடியற வரைக்கும் ரொம்ப லைவ்லியாவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாவும் போச்சு சார். ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, ப்ராக்டிக்கல் அட்வொகேட்ஸ் ப்ராக்டிசிங் அட்வொகேட்ஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சார். ரொம்ப நன்றி. எல்லா ஆஸ்பெக்ட் ஆஃப் ஹாஸ்டல் விட்னஸையும் நல்லா கவர் பண்ணிருக்கீங்க. வெரி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன் சார். அதே மாதிரி எவிடென்சரி வேல்யூவோட ஹாஸ்டல் விட்னஸோட எவிடென்சரி வேல்யூவும் நல்லா புரிஞ்ச மாதிரி நல்லா சொல்லிட்டீங்க. Thank you very much for spending your valuable time with us. Thank you so much. Thank you, Raghav. I would request Catherine to give a few notes about sir. Sir, it was a wonderful evening session, sir. Though நம்ம வந்து ஒரு full act படிக்கிறப்போ கிடைக்கிறதோட இந்த ஒரு ஒவ்வொரு ஆஸ்பெக்ட் வந்து எடுத்து இன்னும் ஈகிள் சர்வியூல நீங்க நடந்தது, உங்களோட பர்சனல் கேசஸ் பிளஸ் சைட்டேஷன் கொடுத்தது எல்லாமே ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருந்துச்சு சார். We request you to continue. இதே மாதிரி further நீங்க நிறைய எங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். Thank you so much, sir. Thank you, madam. Whenever a doubt is arising in the criminal law, the next name would be suggested to be Karuppasamy Pandiyan to be the amicus curiae. The whole Madurai bench knows it very well. I thank you so much, Anna. I thank you on behalf of all the students and advocates who are here. Thank you so much. I thank you to the students also. Thank you. Thank you, Anna. Thank you, Vidya.